வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா John Deere 5045D 4 wheel drive டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் எலிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர், டிப்பர், கல்டிவேட்டர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த John Deere 5045D டிராக்டர்னுடைய மாடல் ஆஃப் த இயர் பார்த்தீங்கன்னா 2017 மேனுஃபேக்சரிங், 2018 ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌன் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா கம்பெனி பம்பர் மட்டும் தாங்க அவைலபிளாக இருக்குது. வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 2400 மணி நேரம் மட்டும் தாங்க ஓடி இருக்குது. வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌனு எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே பார்த்துங்க, எல்லாமே ஒரிஜினல் டயர் தாங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா ஆத்தூரில் தாங்க வண்டி இருக்குது. இந்த வண்டியினுடைய ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோவிலே இருக்குங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ரேட்டு பார்த்திங்கன்னா நேரில் வந்து பேசும்போது தாங்க ரேட்டு குறைச்சி பேசுவாங்க. கால் பண்ணி ரேட்டு கேட்குறவங்க ஃபோன் பண்ண வேண்டாங்க, நேரில் வாங்க. நேரில் வந்து பேசினா தாங்க ரேட் அனுசரித்து கொடுப்பாங்க. வண்டி பார்த்திங்கன்னா 2017-18 4 wheel drive, பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டபுள் கிளச் எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்திங்கன்னா 45 ஹெச்பி கேட்டகரியில் வருங்க. John Deere 5045D பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் பர்ஃபார்மன்ஸு, பேலரு, 5 கொத்து 9 கொத்து ட்ராலி எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. John Deere பார்த்தீங்கன்னா 4 wheel drive உழவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 5 கிலோ எல்லாமே நல்லா பதிஞ்சு போவோம். தேவை இருக்கவங்க இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆத்தூருங்க. இந்த வண்டியினுடைய விலை விவரம் 6,25,000 கேட்குறாருங்க. நேரில் போய் பேசும்போது ஒரு ஃபைனலாக ஒரு 6 லட்ச ரூபா அந்த ரேஞ்சில் பேசி எடுத்துக்கலாம். தேவை இருக்கவங்க கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. வண்டி தெளிவான வண்டிங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா ஆத்தூருங்க. எல்லா பர்ஃபார்மன்ஸுக்குமே ஆகுங்க. சேர் ஓட்டுறதுக்கு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாம். John Deere 4 wheel drive டிராக்டர் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. தேவை இருக்கவங்க இந்த வண்டி வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் நீங்கள் யாராவது John Deere 4 wheel drive டிராக்டர் வச்சுருந்தீங்கன்னா வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது என்னங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியை வாங்குறவங்க கமெண்ட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.